அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஓர் புதிய கவிதை. நானும் என் குடையும். ஓரை குடிசையின் ஓரமாய் நான் இருக்க, ஓங்கி விளாசும் மலைதனில் சொட்டு சொட்டாய் என் குடிசையில் மலை இறங்க, ஓரமாய் ஒதுக்கி வைத்த குடையை தேடி விரித்தேன். நான் நனையாமல் இருக்க குடையை விரித்தேன். ஆனால் குடை திட்டியதோ இல்லை என்னை பார்த்து சிரித்ததோ தெரியவில்லை. என்றைக்கும் என்னை காணாதவன் இன்றைக்கு என்னை தேடியுள்ளான் என குடையைத்தான் நான் விரித்தேன். கூடவேதான் நான் நனைந்தேன். குடையைத்தான் நான் விரித்தேன், ஆனாலும் கூடவேதான் நான் நனைந்தேன். என்ன ஆச்சரியம்! குடையெல்லாம் கிழிந்து போய் இருந்தன. என்ன செய்ய? என்னை போல் என் குடையும் பயனற்றே இருந்தது போல. காற்றோ படபடவென வீச, மலையோ மடமடவென சொட்ட, நானோ குடையை மடக்கி மலை துளி விழும் இடத்தினில் குடையை மடக்கி ஒரு கைத்தாங்கலாக நின்றேன். நின்றபோதுதான் சிரித்தேன். இங்கு நானும் நான் அல்ல, மலையே மலையாய் வந்தாய் நீயும் நீ அல்ல. குடையே நீயும் கூடவே வந்தாய், குடையாய் நீயும் அல்ல. என்ன வாழ்க்கை என மலை உணர்த்தியது. இப்பொழுதுதான் நான் நனைந்தேன். இனி எப்பொழுதும் மேகம் திரண்டாலும் என் முதல் ஞாபகம் வருமே இந்த குடையின் மீது. இனி எப்பொழுது மேகம் திரண்டாலும் என் முதல் ஞாபகம் வருமே இந்த குடையின் மீது. பிரிவிற்கு பின் விலகி செல்லும் உறவை, பிரிவிற்கு பின் விலகி செல்லும் உறவை தேடி அலைவதைப் போல் மலைக்கு பின்னே குடையின் அருமை தெரிந்தது எந்தன் நினைவிற்கு. அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.